ஹாய் வீவர்ஸ், வெல்கம் டு Karan-Dees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பில் 4 வெரைட்டியான சூப் பார்க்க போகிறோம். கார்லிக் சூப், ஸ்பினாச் சூப், வெஜ் mancho, சைனீஸ் ஸ்டைல் சூப், அதுக்கப்புறமா கேரட் ஜிஞ்சர் சூப். அடுத்ததாக கார்லிக் சூப் செய்யலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நீங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நார்மல் ஆயில் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதோட நாம் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 1 மினிட் குக் பண்ணால் போதும். இது ரொம்ப நேரம்லாம் குக் ஆக தேவையில்லை. அடுத்ததாக லீக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு 1 மினிட் குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் பூண்டு சேர்த்துருக்கேன். பூண்டு 2 மீடியம் சைஸ் பூண்டு முழுவதுமாக எடுத்து இதோட சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஹர்ப்ஸ் இருந்தால் நீங்கள் ஹர்ப்ஸும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இருந்தால் ஹர்ப்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு 3 மினிட்ஸ் மாதிரி குக் பண்ணுங்கள். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 1 மினிட் வரைக்கும் உருளைக்கிழங்கு குக் பண்ணிவிட்டு இதோட நான் சிக்கன் ஸ்டாக் சேர்த்துக்கிறேன். சிக்கன் ஸ்டாக் 2.5 கப் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சிக்கன் ஸ்டாக் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெஜிடபிள் ஸ்டாக் கூட சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் வெஜிடபிளை வாட்டரில் பாயில் பண்ணிவிட்டு வாட்டரை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்து இதோட சேர்த்துக்கலாம். இல்லைனா சிக்கன் ஸ்டாக்னாலும் அதே மாதிரி சிக்கனை நல்லா வாட்டரில் பாயில் பண்ணிட்டு அந்த வாட்டரை மட்டும் ஃபில்டர் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். உப்பு தேவைன்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி ஸ்டாக்கில் உப்பு போட்டிருக்கதால இப்போது உப்பு போடலை. தேவைன்னா பிறகு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை மூடி வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து மேஷ் ஆகிற வரைக்கும். 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் இதோட நான் ஃப்ரெஷ் க்ரீம் 1/2 கப் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. க்ரீம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் பேன் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. ஆறினதுக்கப்புறம் இதை பிளெண்ட் பண்ண போகிறோம். ஸோ அதால் இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா நல்லா ஆறினதுக்கப்புறமா இதை நான் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்த பேஸ்ட்டை பேனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இதை ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். இதே ஸ்டேஜில் உப்பும் பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப் நல்லா திக்காகி பபிள்ஸ்லாம் வருது. இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி சர்வ் பண்ணிக்கலாம். முதல்ல ஸ்பினாச் சூப் செய்கிறதுக்கு தண்ணியை இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணியில் இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு பசலியை இந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா 2 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா குக் பண்ணுங்கள். இப்போது 2 நிமிஷம் ஆகியாச்சு. இந்த பசலியெல்லாம் எடுத்து கூல் வாட்டரில் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். இந்த கூல் வாட்டரில் போட்டுக்கோங்க. இதை செய்கிறதுக்கான ரீசன் இந்த பசலி ஓவர் குக் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை கூல் வாட்டரில் போடுறோம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணி எடுத்த பசலி அதையும் இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சப்பாத்தி மாவு சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கலாம். பட் ஹெல்த்தியாக வேணும்னா நீங்கள் ஆட்டா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நல்லா சேர்ந்து வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டு இருங்க. பார்த்தீங்கன்னா பட்டரும் சப்பாத்தி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 500 ml பால் சேர்த்துக்கிறேன்.
பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சம்டைம்ஸ் லம்ப்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதால் ஒரு விஸ்கை யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக ஒரு பே லீஃப் சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஃப்ளேவருக்காக. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் பே லீஃபும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மிளகு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். அதில் ஆட் பண்ணதுக்கப்புறமா கசக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெயிட் லாஸுக்காக இந்த சூப் ட்ரை பண்ணுறதா இருந்தால் சுகரை ஸ்கிப் பண்ணிடலாம். மிக்ஸ் ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும்போது நாம் பிளெண்ட் பண்ணி எடுத்து பசலியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். இந்த ஸ்டேஜில் ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் குக் பண்ண தேவையில்ல. ஒரு 2 மினிட்ஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பாயில் ஆகி பபிள்ஸ்லாம் வரும்போது இதை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நாம் செய்ய போகிறது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சைனீஸ் வெஜ் மஞ்சோ சூப். வெஜ் மஞ்சோ சூப் செய்கிறதுக்கு முதல்ல வெஜிடபிள் ஸ்டாக் செஞ்சுக்கலாம். அதுக்கு உங்கள்கிட்ட வீட்டில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதோட தண்ணியை சேர்த்து நல்லா பாயில் பண்ணி வெஜிடபிள் ஸ்டாக்காக எடுத்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸ், கேப்சிகம், கொஞ்சம் டால், அப்புறம் லீக்ஸ், ஆனியன், கேபேஜ், கறி லீவ்ஸ், பொட்டேட்டோலாம் எடுத்திருக்கேன். அதோட இது கார்லிக்கும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அதை சேர்த்துட்டு அதோட ஒரு 3 கப் தண்ணி சேர்த்து அதை நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா வெஜிடபிள் ஸ்டாக் ரெடி ஆகியிருக்கு. இப்போது இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் இருக்க தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி நம்ம சூப்புக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெஜ் மஞ்சூரியன் செஞ்சுக்கலாம். இந்த ஸ்டெப் கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இதை குயிக்காக செஞ்சுக்கணும்னா இந்த வெஜ் மஞ்சூரியன் ஸ்டெப்பை கம்ப்ளீட்லி ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் சூப்பை மட்டும் செஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல கேபேஜ் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கேரட் ஒரு கப். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் உப்பு, அப்புறமா கொஞ்சம் மிளகு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப், இது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்தது தேவைன்னா கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும்போது இதை பேனில் இருந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா நீங்கள் நார்மல் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் வதங்கினதும் இதோட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். அடுத்ததாக வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள் விருப்பமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் கேரட், கேப்சிகம், பீன்ஸ், அதுக்கப்புறமா கேபேஜ் எல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மஷ்ரூம், கார்ன் உங்களுக்கு விருப்பமான எந்த வெஜிடபிள்னாலும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதோட 2 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இது ஸ்வீட் அண்ட் சவர் டேஸ்ட் உள்ள சூப், அதால் இதுக்கு ஸ்வீட்னஸுக்காக சுகரும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அடுத்ததாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பேஸ்ட்டும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நாம் ஏற்கனவே செஞ்சு வச்ச வெஜிடபிள் ஸ்டாக்கையும் இதோடு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் உப்பு, மிளகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக சூப் நல்லா திக்காக வரதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரோட ஒரு 50 மில்லிலிட்டர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக செஞ்சு அதை சூப்போடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்காக வர வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குக் பண்ணுங்கள். அடுத்ததாக நாம் ஃப்ரை பண்ணி எடுத்த வெஜ் மஞ்சூரியன்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிடாதீங்க. ஒரு ஹாஃப் இதில் ஆட் பண்ணிவிட்டு மிச்சத்தை சூப்போடு சேர்த்து சர்வ் பண்ணலாம். அடுத்ததாக கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகரும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப் நல்லா திக்காக ரெடி ஆகியாச்சு. இப்போது இதை ஃப்ரைட் நூடுல்ஸ் மஞ்சூரியன்லாம் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நூடுல்ஸை இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்து அதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரும்போது இதை எடுத்துக்கோங்க. வெஜ் மஞ்சோ சூப்பை ஃப்ரைட் நூடுல்ஸ் வெஜ் மஞ்சூரியனோட சர்வ் பண்ணியிருக்கேன். முதல்ல கேரட் சூப் செய்யலாம். அதுக்கு பட்டர் போட்டுக்கிறேன் பேனில். பட்டர் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் இல்லைன்னா நார்மல் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இஞ்சி சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்ததாக வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 3 கேரட் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரட்டெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகியிருக்கு. இந்த ஸ்டேஜில் பேன் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு இந்த கேரட்டெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதை ஒரு பேனில் போட்டு சூடாக்கலாம். இதோட நாம் வடிகட்டி எடுத்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் இந்த சூப்போட திக்னஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்ல பாயிலிங் பாயிண்ட் வர்ற வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்ததாக கொஞ்சம் ஹர்ப்ஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்து கொஞ்சம் மிளகு, உப்பு இது 2யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பபிள்ஸ்லாம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம்.